வணக்கம் மக்களே, காத்து வாக்குல அப்படி நம்ம ஊர் சுத்திட்டு இருக்கும்போது என்னடா வித்தியாசமா ஒரு வண்டி நிக்குது, எங்க கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்ட் நடந்துட்டு இருக்கு. அப்படி என்னடா நடக்குதுன்னு பார்த்தோம்னா வித்தியாசமா ஏதோ பைப் மாதிரிலாம் மேலே வந்து போச்சு. சரி என்ன ஏதுன்னு உள்ள போய் விசாரிச்சோம்னா அது வந்து RMC காங்கிரீட்டா, ரெடிமிக்ஸ் காங்கிரீட்னு சொன்னாங்க. நம்ம இது வரைக்கும் ஏதோ மேனுவலா காங்கிரீட் போறதை பார்த்துருப்போம். இது என்ன வித்தியாசமான ஒரு விஷயமா இருக்கே, நம்ம ஊர் வரைக்கும் பார்த்ததே இல்லைன்னு பார்க்கும்போது அங்கிட்டு பார்த்தா என்னடா இது ஏதோ வித்தியாசமா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கு பேர் வந்து வைப்ரேட்டர்னு சொன்னாங்க. என்ன RMCன்றாங்க, வைப்ரேட்டர்ன்றாங்க. இதெல்லாம் நம்ம ஊர்ல வரைக்கும் பார்த்ததே இல்லையே, என்ன ஏதுன்னு அந்த சைட்டில் இருக்கக்கூடிய சைட் இன்ஜினியர் நம்ம என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அந்த விஷயத்தை நான் இப்போ உங்களை நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். வணக்கம், என் பேர் மாரிமுத்து. நான் வந்து சாய்குரு கன்ஸ்ட்ரக்ஷனில் சைட் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். சாய்குரு கன்ஸ்ட்ரக்ஷனில் வேலை சேர்ந்து 10 வருஷம் ஆச்சு. இன்றைக்கி வந்து நம்ம சைட்டில் ரூஃப் காங்கிரீட் போட்டுக்கிட்டு இருக்கோம். ரூஃப் காங்கிரீட் வந்து RMC காங்கிரீட் போட்டுக்கிட்டு இருக்கோம், ரெடிமிக்ஸ் காங்கிரீட்டு. RMC காங்கிரீட் நம்ம எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, RMC காங்கிரீட் வந்து கரெக்டான ரேஷியோவில் குவாலிட்டி எல்லாமே கரெக்டாக இருக்கும். நம்ம M20 கிரேடு காங்கிரீட் வந்து கரெக்டான ரேஷியோ வரும். அதனால தான் நம்ம RMC காங்கிரீட் யூஸ் பண்ணுறோம். RMC காங்கிரீட்டு மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, மேலே வந்து நம்ம வைப்ரேட்டர் போடாமல் எந்த ஒரு காங்கிரீட்டும் போடுறதில்ல. வைப்ரேட்டர் எதுக்காக போடுறோம் அப்படின்னா, அந்த காங்கிரீட்டில் வர அணிவம்ஸு அதை கரெக்டாக செட் ஆகிறதுக்காக தான் வைப்ரேட்டர் யூஸ் பண்ணுறோம். வைப்ரேட்டர் யூஸ் பண்ணாமல் நம்ம எந்த காங்கிரீட்டும் போடுறதே கிடையாது. RMC காங்கிரீட்டுடைய மெயின் ரீசன் வந்து நல்ல ஒரு குவாலிட்டி கிடைக்கும். உங்கள் பேர் என்ன, எத்தனை வருஷமாக நம்ம சாய்குரு கன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து? என் பேர் என் மாரிமுத்து. நான் சாய்குரு கன்ஸ்ட்ரக்ஷனில் 12 வருஷம் ஆச்சு. இப்போ சேர்ந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் 2 வருஷம் ஆயிடுச்சுல, இங்கே ஒர்க் பண்ணுறதுக்கு நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை. அந்த அளவுக்கு ஹாப்பியாக நல்லா பார்த்துக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேலையும் சூப்பராக போயிட்டுருக்கு. நமக்கு தேவையான அனைத்தும் செஞ்சு கொடுத்துட்றாங்க. அதனால் நம்ம இதை பற்றி ஃபீல் பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை. நல்லா ஜாலியாக போயிட்டுருக்கு. வேலையில் எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் நல்லா ஜாலியாக எல்லாருமே சேர்ந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். ஃப்ரீயாக ரிலாக்ஸாக பார்க்க விட்ருவாங்க. அது மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸு, இது டார்கெட்டு இந்த மாதிரிலாம் இல்லாமல் எல்லாமே இருக்கும். ஆனால் அதையுமே என்ஜாய் பண்ணி பார்ப்போம். டார்கெட்டும் இருக்கும். அந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ணுறதுமே என்ஜாய் பண்ணி பண்ணுவோம். இதுவுமே வந்து ரொம்ப ஒரு அந்த ஓவர்லோடு இருந்தாலுமே அதை வந்து ஹேண்டில் பண்ணுறதுல வந்து நல்லா சிரிச்சுக்கிட்டே நீட்டாக என்ஜாய் பண்ணி தான் அச்சீவ் பண்ணுவோம். அந்த டார்கெட் அச்சீவ் பண்ணுறதுமே ஒரு ப்ரெஷரை போட்டு ரொம்ப மன உளைச்சலாகிலாம் வேலை பார்க்கவே மாட்டோம். எந்த ஒரு டார்கெட்டையும் நல்லா என்ஜாய் பண்ணி அச்சீவ் பண்ணுவோம். நிறைய வீட்டில் கட்டி கொடுத்துருக்கீங்க, இல்லை கஸ்டமர்லாம் ரொம்ப ஹாப்பியாக அவங்களோட ஃபீட்பேக்லாம் சொல்லியிருப்பாங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஃபீட்பேக், நீங்கள் ரொம்ப எமோஷனலான ஃபீட்பேக்? எமோஷனலாக நிறையா இருக்குது. ஆனால் இத்தனை வருஷத்தில் எந்த வீட்டுக்காரனும் இப்போ வரைக்கும் நம்ம எந்த வீட்டுக்குள்ளே வேணாலும் உள்ளே போகலாம் வரலாம். எங்கே பார்த்தாலும் அவங்களுடைய நல்லது கெட்டது விசேஷங்களே நம்மளை கூப்பிட்டுக்குருவாங்க, நம்மளுடைய நல்லது கெட்டதுலேயே அவங்கள கூப்பிட்டுக்கிறோம். அந்த அளவுக்கு வீட்டுக்காரங்களோட ஒரு நல்ல பாண்டிங்கில் இருக்கும். கிளைண்ட்டோட எந்த ஒரு கிளைண்ட்டும் நம்ம வந்து அந்த ஒரு பாண்டிங் வந்து அப்படியே வச்சுருக்கோம், மெயின்டைன் பண்ணுறோம். நம்ம அது வந்து எதனால் அது நடக்குது அப்படின்னா, நம்மளுடைய வேலைகள் நம்ம எப்படி அவங்கக்கிட்ட டீல் பண்ணுற விதத்தில் தான் அது அமையும். நிறையா இடத்துல வந்து ஒரு ஒர்க்கு முடிஞ்சதுக்கப்புறம் வீட்டுக்காரர்களுக்கும் கிளைண்ட்டுக்கும் இன்ஜினியர்ஸுக்கு இடையில் அதோடு அது முடிஞ்சிடும். அவங்க ப்ராஜெக்ட் கொடுத்தாங்க, நம்ம பண்ணி கொடுத்தோம் அப்படின்ற ஒரு இது முடிஞ்சிடும். நம்மதில் வந்து அது கிடையாது. கண்டினியூவாக வருஷம் அது தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. அவங்களும் நமக்கு நிறைய ரெஃபர் பண்ணுறாங்க. வருஷம் நம்ம வந்து கிளைண்ட்டை போய் சந்தித்து தீபாவளி ஸ்வீட் கொடுக்குறதா இருக்கட்டும், நம்மளுடைய கேலண்டர் கொடுக்குறதா இருக்கட்டும், வருஷத்தில் 2 தடவை அவங்கள போய் சந்திக்கிறோம் நம்ம கிளைண்ட்டை. அதனால் அவங்க வந்து நம்மளோட எல்லா பாண்டிங்லேயும் இருக்காங்க. என்ன குறைகள் இருந்தாலும் நம்ம போகும்போது சொல்லிடுவாங்க. அதை நாங்களும் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம் எங்களால் முடிஞ்ச வரைக்கும். இப்போ இந்த சிவகங்கையில் இப்போ நம்ம முழுமையாக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நாங்கள் வந்து கொஞ்சம் ரூபா கொண்டு வந்துட்டுருக்கோம் அப்படின்னா நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லுவீங்க? கன்ஸ்ட்ரக்ஷன் சார்ந்து இப்போ லேட்டஸ்ட் டெக்னாலஜி அந்த மாதிரியான விஷயங்கள், இப்போ செங்கலுக்கு பதிலாக நிறையா மெட்டீரியல்லாம் இப்போ புதுசாக வந்துருக்கு. அந்த மாதிரி ஏதாவது புதுசாக ஏதாவது அது கிளைண்ட் சைட்டோட விருப்பத்தை பொறுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த சைட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு சைட்டில் வந்து இப்போ நிறையா அட்வான்ஸ்டாக வந்துருச்சு. ரெனோகான் பிளாக் யூஸ் பண்ணுறாங்க. அது நம்ம எல்லாருமே யூஸ் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டோம். நம்மளும் கொஞ்சம் அட்வான்ஸ்டாக காம்பவுண்ட் எல்லாம் ரெனோகானில் பண்ணுறது, டெக்னிக்கலாக என்னென்ன நம்ம அது பண்ண முடியுமோ அது எல்லாமே அட்வான்ஸ்டாக பண்ணிகிட்டு இருக்கோம். அட்வான்ஸ்டு மாடலாக இன்டீரியர்லேருந்து எல்லாமே நம்மளே பண்ணிகிட்டு இருக்கோம். கிளைண்டோடைய விருப்பத்துக்கு ஏற்ப அட்வான்ஸ்டாக என்ன அதில் பண்ண முடியுமோ நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம்.